நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மீது நமது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு அளவு கடந்த மரியாதையும் மதிப்பும் உண்டு. அதேபோல் தேவர் அவர்கள் மீதும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு மிகுந்த அன்பும் பாசமும் உண்டு. இந்த பரஸ்பர மரியாதையால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் அடிக்கடி தமிழகம் வருவதுண்டு. தமிழகம் வரும்போதெல்லாம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை சந்திக்காமல் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் செல்வதில்லை. இப்படிதான் ஒரு முறை மதுரையில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பேசும் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை அழைத்து வர திருச்சிக்கு சென்றிருந்தார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் அன்புக்கு கட்டுப்பட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் கூட்டத்திற்கு வர சம்மதித்தார். ஆனால் மாலை 4 மணிக்குள் மறுபடியும் திருச்சிக்கு சென்று அங்கிருந்து கல்கட்டாவுக்கு செல்ல வேண்டும். அதற்குள் திரும்பி வர ஏற்பாடு செய்ய முடியுமா என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களிடம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் கேட்டார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் அதற்கான ஏற்பாடுகளை செய்வதாக உறுதியளித்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை மதுரைக்கு அழைத்து சென்றார். பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை வெற்றிகரமாக குறிப்பிட்ட நேரத்திற்குள் நடத்தி முடித்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை அழைத்து கொண்டு ஜீப்பில் மறுபடியும் திருச்சிக்கு திரும்பி கொண்டிருந்தார்கள் தேவர் அவர்களும் நேதாஜி அவர்களும். அவர்கள் வந்து கொண்டிருந்த ஜீப்பை கண்காணித்தபடியே இன்னொரு ஜீப்பும் குறிப்பிட்ட இடைவெளியில் வந்து கொண்டிருந்தது. பின்னால் இடைவெளியிட்டு வந்து கொண்டிருந்த ஜீப்பை கவனித்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மதுரை மேலூர் அருகே ஒரு இடத்தில் அவர்கள் பயணித்த ஜீப்பை நிறுத்த சொல்லியிருக்கிறார். அவர்கள் இறங்கியதும் பின்னால் வந்த ஜீப்பு குறிப்பிட்ட இடைவெளியில் நிற்கிறது. இதை கவனித்துவிட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களிடம், என்ன அந்த ஜீப் மதுரையிலிருந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது, எனக்கு சந்தேகமாக இருக்குது என்று சொல்ல சிரித்து கொண்டே தேவரையா அவர்கள் சொன்னாராம், இந்த ஜீப் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா நீங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே போக முடியாமல் போகலாம். அதனால் மாற்று ஏற்பாடாக அந்த ஜீப்பை நான் தான் ஏற்பாடு பண்ணினேன்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொல்ல பூரித்து போய்விட்டாராம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள்.